வெல்கம் டு லைன் டூ ஸ்மார்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ரோஜனோட ஆங்கிள் கிரைண்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 9101HG. இதோட கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மீட்டர்ஸ் கேபிள் வரும். இது வந்து இது 4 இன்ச் மிஷின். இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸ் வரும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 11,000 ஆர்பிஎம் வரும். இப்போ இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி மிஷினை பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி டியூட்டி மாடல் மிஷின். எல்லா மாடல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 வாட்ஸு 600 வாட்ஸு அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இந்த மிஷினோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸ். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹேண்டில் ஒன்று வந்துடும், ஒரு கப்பு, ஒரு கீ, அதுக்கப்புறம் அந்த வாரண்டி கார்டு, இது எல்லாமே இது கூட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வீல் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து வுட்டு, மெட்டலுக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செவரு கட் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாமே இந்த மிஷினில் வந்து வீல் போட்டுக்கலாம். இப்போ நாம வந்து நார்மலாக இரும்பு கட் பண்ணி இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதை வந்து லாக் பண்ணிக்கணும். நீங்கள் இதை லாக் பண்ணிட்டு தான் நீங்கள் இதை வந்து டைட் பண்ணு. இப்போ ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சு. இது வீல் உங்களுக்கு இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி காட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இரும்பு கட் பண்ணியாச்சு. இது இரும்பு இல்லாம மட்டும்தான் நீங்கள் வுட்டு, மெட்டலுக்கு, அப்புறம் செவருக்கு இது எல்லாமே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செங்கல் பிளாக் வேணாலும் கட் பண்ணிக்கலாம் நீங்கள் இதில். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரோஜன் மிஷினை பற்றி பார்த்தோம். இந்த ப்ரோஜன் மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா லைன் டூ ஸ்மார்ட், நஞ்சப்பா ரோட், கோயம்புத்தூர்ல இருக்கு. இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும்னா நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. தேங்க்யூ.